இந்த நியூ ஆர்லன்ஸில் இருக்குது, லூசியானா ஸ்டேட், நியூ ஆர்லன்ஸ். இங்கே இருக்கிற ஒரு ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு வீடியோ எடுக்கிறேன். இந்த ட்ரீஸ் பார்த்திங்கன்னா அந்த மேலே க்ரீன் கலரில் அந்த மேலே இருக்கும், அந்த மரத்துக்கு மேலே. இது வாடவே வாடாது. வாடினா ஒரு மாதிரி காஞ்சி போனால் உடனே மழை வந்துடும், மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக புது லீஃப் தண்ணி போட்ட மாதிரி நல்லாயிருக்கும். இந்த மரம் எல்லா வயதும் மரம் ஒரு 100 இயர்ஸ் மரம்னு சொல்லுவாங்க இங்கே. இந்த மரத்தை பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த மரம்லாம் ரொம்ப ப்ரிசர்வாக பார்த்துப்பாங்க, அது வெட்டக்கூடாது அப்படின்ட்டு இருப்பாங்க. இந்த மரம் ஒரு ஸ்ட்ரீட்டு தாண்டி, இது எவ்வளோ வருஷம் இருக்குது, அது எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்ட்ரீட்டு தாண்டி, இந்த தான் ஸ்ட்ரீட்டு, இந்த ஸ்ட்ரீட் தாண்டி அந்த சைடு போய் அங்கேருந்து மறுபடியும் அங்கேருந்து புது மரம் மாதிரி வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி ரொம்ப பார்த்துருக்க மாட்டோம். பாருங்கள், அங்கே புது மரம் வைக்கிற மாதிரி எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு பாருங்கள் அந்த சைடு. ஸோ அதில் பெரிய ட்ரக்கு போகாது, இந்த சைட் போகும். மற்ற 2 வே 1 வே ஸ்ட்ரீட் ஆக்கிட்டாங்க. இந்த மரம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் 100 இயர்ஸ் ஓல்டு மரங்க. இட்ஸ் அன் ஓக் ட்ரீ. அது மேலே அந்த இது இருக்குது. நன்றி, வணக்கம்.